रवि काश्यपाचार्य बालसुब्रमण्यम रेस्पेक्टेड एल्डर्स एंड डियर फ्रेंड्स से सी टुडेज फंक्शन इज वेरी इंपॉर्टेंट स्पेशली इन दिस कलयुग बिकॉज अनलेस वी कीप प्रोपगेटिंग द इंपॉर्टेंस ऑफ भागवतम श्रीमद् भागवतम सो व्हाट विल हैपन इज मे बी आफ्टर अ जनरेशन और टू पीपल विल नॉट इवन नो our entire background, our entire, this has been there for millennia. So it is a good thing that Sri Ram Society has been doing it regularly. It is really laudable. And Mr. Balasubramanian pointed out various other functions. See, today's youth, you have to get them involved in these activities. See, one thing is you have to get educated, you have to earn your livelihood. But then ultimately to lead a contented life, see money to an extent is necessary in life. After a certain level, money is becomes meaningless. What is more important is content. That you will only find in these kind of activities. So it's a very laudable thing that your society has been doing, I mean, I think last three years now. So now let's see the importance of Srimad Bhagavatam. See, what happens is knowledge contained in the Vedas was very profound and the common man found it very difficult to understand. Vedavyasa, the son of sage Parashara and Satyavati, solved this problem by compiling Vedas for the benefit of common man. He also compiled the largest epic in the whole world, that is Mahabharata. Even after compiling all this, Vedas, Puranas, Mahabharata, Vedavyasa was not happy. He had a constant feeling that something was amiss. One day, sage Narada visited him, coming to know that Vedavyasa is feeling of discontentment. Narada said that till then he had given importance only to jnana, that is, importance of only jnana, that is, knowledge. And his various works. Knowledge is essential, no doubt, but unless coupled with bhakti, knowledge is meaningless. See, most important is bhakti. So Narada said, unless you propagate bhakti, all this knowledge is, that's why even Rajaji made that statement, it is as useless as tinsel, unless, any of you had heard, M.S. Subbulakshmi's Suprabhadam, where he gives us this, yeah, it is useless unless it is, you know, that bhavam, bhakti has to be there. Knowledge only gives you that ego, you know, I know this. But that is not the way to, most important is bhakti. So more important, Narada said, sing the glory of the Lord for the benefit of mankind, that generations to come will imbibe the essence of bhakti from your work. Authoring such a work alone will give you self-satisfaction. Narada said long ago, Lord Vishnu had explained the Bhagavatam to Lord Brahma, who was my father. He had taught it to me. I shall narrate the entire Bhagavatam, whole of it to you now. Write it in the form of a Purana. Eternal bliss will be yours. Srimad Bhagavatam is a dialogue between Narada and Bhakti. Bhakti in a living form. In Bhagavatam there are 12 cantos. Each in turn is divided into many chapters. Altogether it contains around 18,000 verses. Each verse with 32 syllables long. In fact, you will be surprised to know in Srimad Bhagavatam, you will find a woman conceiving. What happens to the fetus after the 4th week, after the 6th week, after the 12th week, all intricate details which a gynecologist will tell you today, you find in that. I mean, you know, the amazing kind of knowledge you will find in Srimad Bhagavatam. And each of the verse is 32 syllables long. Narada begins to narrate this divine Purana after offering humble salutations to Lord Ganesha, Goddess Saraswati, and to his late parents and teachers for enabling him to complete this work successfully. The entire epic is full of small verses
And the age-old time, these stories were narrated to all children in households by grandparents. In fact, most of you must have learned many of these Purana stories from your grandparents. And in schools by teachers, temples by learned men, and also takes the form of Kathakali dance, Kathputli, and shows all over India. All these stories are still being narrated and enjoyed. Knowing the greatness of God is the only way of contentment within, that is one's own self. Association with the noble is always important, in the sense, that is why the satsang, you know, you have to always have satsang with sadhus and swamis. Even Adi Shankaracharya stressed the importance of satsang. In satsang you develop a dispassion. Dispassion not by force but by choice. Say like many of you, I mean, if you give up eating sugar on your own, then it is dispassion. But suppose your doctor say, no, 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 you got diabetes, you have to give up sugar. See, you force yourself. I mean, that is not dispassion. So all dispassion is, you be detached with everything, slowly, on your own, not by force. Then you realize the importance of yourself. When you develop a healthy dispassion, you become desireless, and desires are less, you are at more peace with yourself. That is what we all want, peace with our own self. See, in fact, we all, simple example now, you like a particular watch. You know, you buy a watch, you go to your shop, very expensive, oh, for 3,000 rupees, 5,000 rupees. Oh, okay. How many days you are going to look at that watch? You honestly think 2 days, 3 days, 5 days, maximum a month. After that, it is, you look at that watch only for the purpose of noting the time, nothing else. That is how you develop. Bhagavatam is always narrated for 7 days. That is why it is called Saptaham. In fact, you will wonder why. A week has got only 7 days. That is Sunday to Saturday. That's why we are starting today and will end on next Saturday. That's what it means. The king Parikshit was to die after 7 days after hearing this. We all have no choice but to leave this world in one of these 7 days. If jnana is the ego, what happens in jnana? Always we feel, no, no, I know this Veda, I know this Buddhist thing, I know. Your ego becomes more strong. In yoga also, the ego becomes strong. Karma also, ego becomes strong. Whereas in bhakti, what is most important is you surrender yourself. See, in fact, Maharashtra has got the greatest of devotees who believed in bhakti. All the great devotees in Maharashtra are all bhakti yoga. And God only can make you realize your own self through bhakti. It is a state of bliss through yourself, and Bhagavatam is a message of bhakti alone. Actually, as Mr. Balasubramanian said, that Mahamantra, see, whenever you want, see what happens is we always think, you know, we can achieve this, we have this knowledge, we have that knowledge. Simple is chant Mahamantra. See, that Mahamantra, when you chant, what happens is, consciously chant, not you mechanically chant. I mean, if you consciously chant, your thoughts don't go anywhere. Your thoughts are with the Lord. The Lord is dancing on your tongue. Then automatically, if you are in a thoughtless state, you develop greater bliss. That is why they say that you take a Tulsi Mala and you can keep doing that. That is the, in fact, Kali Yuga, the best way of salvation is through Bhakti Yoga by chanting. That is the best way to achieve. So, we wish you all the best for a wonderful Saptaham, Bhagavata Saptaham. Thank you very much. ராதே கிருஷ்ணா. இப்பேற்பட்ட ஒரு சத்சங்கத்தில் ஜஸ்டிஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் பாலசுப்பிரமணியன் மாமாவுக்கும் இந்த ஸ்ரீராம் நகர் சத்சங்கத்தினுடைய அத்தனை தலைவர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் இந்த ஸ்ரீராம் நகர் சத்சங்கத்தில் யார் எல்லாம் வந்து பாகவதம் கேட்கணும்னு இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறீர்களோ எல்லாருக்கும் ஒரு நமஸ்காரம். ஏன் நமஸ்காரம் அப்படின்னா,
பாகவதத்துல ரெண்டாவது அத்தியாயத்துல சொல்றார், இதி சம்பிரஷ்ன சம்ஹிருஷ்டோ விப்ராணாம் ரௌமஹரிஷணி பிரதிபூஜ்ய வசஸ்தேஷாம் பிரவர்த்தும் உபசக்கிரமே என்று. பிரதிபூஜ்ய பாகவதம் சொல்றவர்களைத்தான் எல்லாரும் சேவிப்பா, நமஸ்காரம் பண்ணுவா. ஆனா சூத பௌராணிகர் பாகவதம் சொல்லும் பொழுது அந்த சூத பௌராணிகர் சௌனகாதி மகரிஷிகளை விழுந்து நமஸ்காரம் பண்ணினார் அப்படின்னு. ஏன் அப்படின்னா, கதை சொல்றது பெரிய விஷயம் இல்லை, கதை சொல்றத கேட்கிறவா தான் பெரியவா. கேட்கிறவா இல்லைன்னு சொல்லிட்டா கதை யாருக்காக சொல்றது? அப்போ கதை சொல்றதுங்கிறத விட உங்களை போல ஸ்ரத்தையா கேட்கிறவா இருந்தா தான் கதை சொல்றவாளுக்கும் ஸ்ரத்தையா சொல்ல முடியும் அப்படிங்கிறதுனால, இப்பேற்பட்ட இந்த ஒரு உயர்ந்ததான ஒரு சபையில ரொம்ப அருமையா பேசினார் ஜஸ்டிஸ் அவர்கள். அதுபோல அவரை பத்தினதான விஷயங்களை பாலசுப்ரமணியம் மாமா ரொம்ப அழகா சொன்னார். அவருக்கு ஏன் பாகவத சம்பந்தம் ஏற்பட்டதுன்னு எனக்கு ஒரு கேள்வி ஏற்பட்டதுன்னு சொன்னார். அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னு அது எனக்கு தோணினதை சொல்றேன். அவர் பேர் ராதாகிருஷ்ணன் கத்தினார். ஏன் அப்படின்னா, கிருஷ்ண சம்பந்தங்கிற யாருக்காவது ஒன்னு இருந்ததுனா தான் அது வரும், இல்லைன்னா வராது. சரி, கிருஷ்ண சம்பந்தம் இருந்தா தான் சப்தாகம் வருமே அப்படின்னா, சரி இந்த காலனிக்கு கிருஷ்ண சம்பந்தமான பேர் இல்ல, ஸ்ரீராம் நகர்னு ராமனுடைய பேர். ராமரோட பேரை வச்சுட்டு பாகவதம் பண்றாலே சரியா அப்படின்னா, ராமனும் கிருஷ்ணனும் வேறு இல்லை அப்படிங்கிறதுனாலதான் பாகவதம் நடக்கிறது. சரி, ராமனும் கிருஷ்ணனும் வேறு இல்லைங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ராமாவதாரத்துல நம்ம ராமரை எந்த கோவில்ல போய் நாம பார்த்தாலும் ராமர் கம்பீரமா கோதண்டத்தை அப்படி பிடிச்சிண்டு தன்னுடைய வலது திருவடிய கொஞ்சம் அப்படி முன்னாடி வச்சிருப்பார். இடது திருவடி இப்படி இருக்கும். எந்த கோவில்ல பார்த்தாலும் ராமர் அப்படி நிக்கிற ஒரு அழகு, அது எல்லாரும் பார்த்தா நமக்கு புரியும். அந்த ராமாவத பகவானுக்கு 1000 கைகள், 2000 கைகள், 1000 தலை, 2000 கண் இப்படி சாஸ்திரம் சொல்றது. ஆனா பகவானுக்கு 2 திருவடி தான் சொல்லியிருக்கு. பகவான் தான் உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்குள்ளயும் அந்தர்யாமிங்கிற கான்செப்ட் வேற விஷயம். பகவானே அவதாரம் பண்ணும் பொழுது ராமாவதாரமோ கிருஷ்ணாவதாரமோ வாமன அவதாரமோ நரசிம்ம அவதாரமோ மற்ற அவதாரங்கள் பரசுராம அவதாரம் எடுத்தாலும் 2 திருவடி தான். அப்ப இந்த 2 திருவடியில ராமாவதாரத்துல வலது தொடைய வலது காலம் முன்னாடி வச்சிருக்காருன்னு நாம சொன்னோம். இதுல ராமரும் கிருஷ்ணரும் ஒண்ணுதான் அப்படிங்கிறதுக்கு பிரமாணம் என்ன அப்படின்னா, இந்த இடது திருவடி ராம, அதாவது வலது திருவடி ராமர், அதனாலதான் வலது திருவடி அப்படி எடுத்து வைக்கிறார். ராமர் கோவில பார்த்தா நமக்கு தெரியறது. கிருஷ்ணாவதாரம் பண்ணின பிறகு அந்த ராமன் தான் நான் கிருஷ்ணனா வந்திருக்கேன் அப்படிங்கறத ப்ரூஃப் பண்றதுக்கு தான் அந்த வலது திருவதி எடுத்து இப்படி வெத்தியஸ்த பாதம் அப்படின்னு வச்சிருக்காரு. அதனால ராமரும் கிருஷ்ணரும் வேறு இல்லை. அப்ப ராமர் கிருஷ்ணரை பத்தி பாடினா ராமருக்கு பிடிக்கும், அதனால கிருஷ்ணரை பத்தி பாடிட்டேன்னு ராமர் ஒன்னும் கோச்சுன்னு இட மாட்டார். அப்ப கிருஷ்ணரை பத்தி, ஏன்னா கிருஷ்ண லீலைகளை சொல்லும் பொழுது தசமஸ்கந்தத்துல மர்க்கான் போக்ஷன் விவரதிசதே நாத்தி பாண்டம் வினத்தின மர்க்கம், மர்க்கான் மர்க்கடம்னா குரங்கு, மர்க்கான்னா கொங்குன்னு சொல்றாங்க. கொங்கு அந்த குரங்க கூட செல்லமா சுகர் சொல்றாருங்க கொங்குன்னு. ஏன் கொங்குக்கெல்லாம் வெண்ணையை கொடுக்குறானா கிருஷ்ணன்? கிருஷ்ணன் குரங்குக்கெல்லாம் வெண்ணையை கொடுத்தான்னு ஒரு லீலை. ஏன் குரங்குக்கு வெண்ணையை கொடுத்தான்னா, கிருஷ்ணன் சொல்றான் அந்த பசங்களுக்கும் குரங்குக்கும் வித்தியாசம் தெரியலங்கிறான், அதனால குரங்குக்கு கொடுத்தானோ. அதனாலயா கொடுத்தான் அப்படின்னா, ராமாவதாரத்துல எனக்கு நீ என்னமா கைங்கரியம் பண்ணின அப்படிங்கறதுனாலயே ஆஞ்சநேயர்ன்றது குரங்கு தானே, அதனால குரங்குக்கு வெண்ணியை கொடுத்தார். இதை விட ஆச்சரியம் என்னன்னு, அதனாலதான் இன்னைக்கு நாம உலகத்துல இருக்கிற ஆஞ்சநேயர் கோவில்ல பார்த்தோம்னா வெண்ணெய் காப்பு சாத்துறது அப்படிங்கிறது எங்கேந்து வந்ததுன்னா கிருஷ்ணர் உண்டாக்கினார். அப்ப கிருஷ்ணருடைய சப்தாகம் நடக்கிற இடத்துல ஆஞ்சநேயரும் இருக்கார். எத்தனை எத்த ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலியும் பாஷ்டவாரி பரிபூர்ண லோச்சனம் மாருதியும் நமத ராட்சசாந்தகம்னு ராமாயணத்துக்கு மட்டும் ஆஞ்சநேயர் வராங்க நினைச்சுக்க கூடாது. ஏன்னா கிருஷ்ணாவதாரத்தையும் வராங்கிறதுனாலதான் மர்க்கான் போக்ஷன்னு ஸ்பெசிபிக்கா ஸ்ரீசுகர் சொல்றாருங்க. அப்போ ராமாய பாகவதம் பண்ணினாலும் ராமர் சந்தோஷப்படுவார். அதுபோல இங்க 3வது வருஷ சப்தாகம் அப்படிங்கிறது
மூணுங்கிற எண்ணிக்கையும் மிகவும் ராசி தான். ஏன் அப்படின்னா, நமக்கு ஒரு மனுஷனுக்கு சத்வகுணம் ரஜோகுணம் தமோகுணம் அப்படிங்கிறது மூணு. அந்த சத்வகுணம் ரஜோகுணம் தமோகுணம் நம்மளை விட்டு விலகணும். அந்த சத்வகுணம் ரஜோகுணம் தமோகுணம் விலகணும்னா, அதை யாரு விலகி, அதிலிருந்து யார் விலகி இருந்து நம்மிடத்துல அதை யார் விலக்க கூடியவனோ அவனுடைய ஸ்தோத்திரங்களை படிச்சாதான் முடியும். அப்ப அதை விலக்கக்கூடியவன் யாருன்னா கிருஷ்ணன் ஒருத்தன் தான். ஏன்னா கிருஷ்ணர் தான் அல்டிமேட் காட். கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம்னு ஸ்ரீசுகர் பாகவதத்துல சொல்ற. அப்ப சத்தம் ரஜசு தமசுன்னு சொல்லக்கூடியதும் மூன்று. அதுபோல நம்முடைய சம்பிரதாயங்கள், மதங்களை, இந்து மதத்துல சம்பிரதாயங்களை சித்தாந்தம் பண்ணினதும் மூணு இருக்கு. ஏன் அப்படின்னா, துவைத்தம் அத்வைத்தம் விசிஷ்டாத்வைத்தம் அப்படிங்கறதும் மூணு. இது போல இந்த மூன்றுன்னும் பொழுது நமக்குடைய இந்த சப்தாகம்னு சொல்றதும் மூணாவது வருஷம். அப்ப மூணாவது வருஷம் சப்தாகம் அப்படிங்கறதுனாலே என்னன்னா, இந்த சத்வகுணம் தமோகுணம் ரஜோகுணம் மூன்று குணமும் நம்மளை விட்டு போனாதான் உத்தமமான பகவானை நாம் அடைய முடியும். சத்வகுணம் இருக்கிறதுனால மட்டும் நமக்கு பகவான் கிடைச்சிருவான்னு சொல்ல முடியாது. ஏன்னா சமத்தான பையன் ஒருத்தன் இருந்தாலும் அப்பா அம்மா பேச்ச கேட்டு அப்பாவுக்கு சேவை பண்ணிட்டு ஒரு சமத்தான பையன் இருந்தாலும் அவன் பாகவதம் படிக்கலன்னா கரையேற மாட்டான். அப்ப அவனுக்கு உத்தம லோகம் கிடைக்குமே தவிர கிருஷ்ண லோகம் கிடைக்காது. அப்ப சத்வகுணத்தினால சாத்வீகம் வந்தாலும் பாகவதம் படிக்கலன்னா அவன் பிரயோஜனம் இல்லை. இதே ரஜோகுணம் தமோகுணம் இருந்து ஒருத்தன் பாகவதம் படிச்சாலும் கிருஷ்ணனுடைய கிருபையினாலேயே அவன் உத்தம குணத்தை அடைஞ்சு பகவான் அடைவான் அப்படிங்கிறது. அதனால சத்தம் ரஜசு தமசுங்கிறது மூணு. அதுபோல துவைதம் அத்வைதம் விசிஷ்டாத்வைதங்கிறது மூணு. அதுபோல பாகவதம் படிச்சோம்னா பக்தி ஞானம் வைராக்கியம் என்கின்ற மூன்றும் கிடையாது. அப்போ மூன்றுங்கிறது மிகவும் ராசியான எண். அதனால அப்பேற்பட்ட இந்த தினத்துல இப்படி ஒரு ஜஸ்டிஸ்னு ஒருத்தர் வந்து இங்க உட்கார்ந்துட்டு எத்தனையோ விதமான தீர்ப்புகள் வழங்கியிருப்பார். இவருடைய அதாவது பகவான் அப்படின்னு சொல்லிட்டா ஒரு தீர்ப்பு கொடுக்கிறவன் பகவான். பகவானுடைய தீர்ப்புங்கிறது யாராலையும் மாத்த முடியாது. அப்ப பகவானுடைய தீர்ப்பை மாத்திரத்துக்கு ஒருத்தன் உலகத்துல பிறக்கிறதுங்கிறது கிடையாது. அதுபோல இந்த உலகத்துல யாராவது தப்பு பண்ணினான்னு சொன்னா அவன் தப்பு பண்ணானா இல்லையா அப்படிங்கிறத விசாரிச்சுட்டு தீர்ப்பு கொடுக்கக்கூடிய ஒருத்தர் இங்க வந்து அவரும் கலந்துண்டு தன்னுடைய எத்தனையோ நேரங்கள் இருந்தாலும் அதெல்லாம் ஒதுக்கிட்டு பாகவதம்னு சொன்னா பாகவதம் எல்லாரையும் புடிச்சு இழுக்குங்கிறது இதுதான் பிரமாணம். அதனால அப்பேற்பட்ட பாகவத சப்தாகத்துல நாம் எல்லாம் இங்க கலந்துட்டு இருக்கோம். இந்த பாகவதம் எவ்வளவுக்கெவ்வளவு ஈடுபாடோட கேட்கணும்ன்றத அவர் சொன்னார். அந்த ஈடுபாடோட கேட்கணும், அதாவது ஞானம் வளர்த்துக்கணும் வைராக்கியம் வளர்த்துக்கணும் அப்படிங்கறத விட நம்ம சரீரத்தை கொண்டு வந்து போட்டு இப்படி உட்கார்ந்துட்டோம்னா பாகவதம் ஏழு நாள் முடிஞ்சதும் ஆட்டோமேட்டிக்கா பக்தி ஞான வைராக்கியம்ங்கிற பாகவத தர்மம் நமக்கு சுலபமா கிடைக்கும்ங்கிறதுதான் இந்த சப்தாகத்துக்கு பிரயோஜனம். அப்படிப்பட்ட இந்த சப்தாகத்துல அடியனுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி இந்த பேச்ச அடிய முடிச்சுக்கிறேன். கோபிகா ஜீவனஸ்மரணம். Five minutes, we will reassemble and our Mahatma Tripathi will be starting his conversation. Yeah.